ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் டிஎன் கப்புள்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2. ஃபஸ்ட்டு பார்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஸ்பைசிஸ் பெப்பர் ஸ்பைசிஸ்லாம் வச்சு ட்ரை பண்ணோம். இப்போ செகண்ட் பார்ட்டில் இந்த ஸ்னீசிங் பவுடர் வச்சு இன்றைக்கி வீடியோ பண்ண போகிறோம். நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் இந்த பவுடர் வச்சு ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கள் அப்படின்ட்டு இன்றைக்கி கண்டிப்பாக இதை வச்சு தான் பண்ண போகிறோம். நாங்கள் சொல்லியிருந்தோம் இந்த பவுடர் வச்சு பார்ட் 2 போடுறோன்ட்டு. இன்றைக்கி வாங்கிட்டு எப்படியே தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு போய் மூக்குப்படி தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அது செட் ஆகலை, மேடம் வேணான்ட்டாங்க. அதனால் இன்றைக்கி இந்த கிடச்சிச்சு ஆயுர்வேதிக் கடையில் கிடச்சி நான் போய் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி இதை வச்சு ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுறோம், பழக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா மேடம் சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு 20 ஸ்னீசிங் யாருக்கு வருதோ அவங்க தான் வின்னுங்கிற மாதிரி. ஒரு டைம் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வேணும்னா இப்போ இவங்களுக்கு வேணும்னா நான் ஒரு கொஷின் கேட்பேன், அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டாங்க, கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா அவங்க எடுத்துக்கலாம். தப்பாக பண்ணிட்டாங்கன்னா நீங்களே எடுத்துக்கலாம். நான் எடுக்க தேவையில்லை. இப்போ எனக்கு வேணும்னா இவங்க ஒரு கொஷின் கேட்டு நான் அது கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டேன்னா நான் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு கேம். சரி, வாங்க போகலாம். வாங்க வீடியோ போகலாம். சரி, ஃபஸ்ட்டு ஸ்னீஸ் பண்ணுங்கள். ஒரே டைமில் தான் பண்ணணும். 2 பேரும் ஒட்டுக்கா எடுத்துக்கோமா? சரி, இப்போ 2 ப்ராப்பர்ட்டி எடுத்துருக்கோம். ஒன்று இது ஒரு டவல், இது ஒரு டவல். தேவைப்படாது. யார் ஸ்னீஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னு. அதனால் தேவைப்படாத இல்லை, இதுதான் முக்கியம். ஓகேவா? அப்போ நீ இதை யூஸ் பண்ணி வரலன்னா நீ மனுஷன் தான் அர்த்தம். வரும் வரும். போன டைம் நான் தான் ஜெயிச்சேன், ஞாபகம் இருக்குல்ல? பார்ட் 1. இதில் கொட்டி தட்டுமா? ஏய், பவர் போயிடும். இது இதே எடுத்து ஸ்னீஸ் பண்ணிக்கோ. கை காட்டு. கையிலையா? கையில் எடுத்து அப்படியே முக்கு. நக்கி பார்க்கணுமா? நக்கி பாரு, தின்னு பார்க்கணும், சாப்பிட்டு பாரு. இருங்க, மூடி வச்சுட்டு வந்துடுறேன். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் 2 பேரும் ஒட்டுக்கா ஸ்னீஸ் பண்ண போகிறோம். இந்த கேம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேடம் வந்து திரும்ப அந்த பவுடர் தேவைப்பட்டால் இந்த கொஸ்டின் கேட்பாங்களாம். அதெல்லாம் சொல்லிவிட்டு அதை எடுத்துக்கணுமா இருக்குமா? நம்மளுக்கெல்லாம் கொஸ்டின் தேவையில்லை, இதுலேயே வந்துடும் நினைக்கிறேன். யார் ஃபர்ஸ்ட் 20 ரன் பண்ணணும். ஓகேவா? எங்க எவ்வளோ நீ போட்டுட்டு? ஓகே, உங்களை விட அதிகமாக தான் போட்டிருக்கேன். அதிகமாக போடக்கூடாது, ஈக்குவலாக தான் போடணும். அப்போ நான் இன்னும் கொஞ்சம் போட்டு பார்த்தா சரி. இந்த அப்புறம் அதில் டைம் வச்சுப்போ. சரி, 1 2 3. மூக்குக்குள்ள யாரும் கிச்சு கிச்சு பண்ணுங்க. உண்மையா? இது பொய்யாடுறது. டஸ்ட் உள்ள போச்சு, எனக்கு இப்படிதான் வரும். ஒட்டை அடிச்சாலும் 1 நான் 2 நீங்க 1 3. நான் 1 லீடிங்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் போயிருக்கேன். பவுடர் ஃபஸ்ட்டு ஏதாவது மூக்கு உறிஞ்சிடு, திரும்ப வேணும்னா எடுத்துக்கணும்னு சொல்கிறேன். ஆமாம், அதுக்கு ஒட்டுக்கலாக போட்டுக்க முடியாது. உன்னோட பெருசாக இருக்கு, என்னோட பெருசு. இது எப்படி தெரியுமா இருக்கு? இது உள்ளார போனவுடனே உள்ளார கிச்சு கிச்சு பண்ணுவேன். கிச்சு கிச்சு பண்ண மாதிரி இருக்குதா? நான் என்ன 3 தானே, நீ 2. நான் 3 என்ன 17. மூக்கெல்லாம் எரியுது ஒரு மாதிரியா. இது ஸ்மெல் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இன்ஜெக்ஷன் போட்டுருங்க, சாப்பிடுவேன். சொத்தப்பல்லு, அதனால இன்ஜெக்ஷன் பல்புலாம் கேட்குது. வைலன்ஸ்லாம் இல்லைங்க. சரி சரி. டைம் பண்ணு. நான் 2 நீ 1. நான் 3. வந்துட்டே இருக்கு. 5. நான் 5 நீ 3. நான் 5. கவுண்ட்ல ஏதாச்சும் மிஸ்டேக் ஆயிடுச்சா நீங்க என்னை ஏமாத்திடுவாங்க. 4. நான் 5.
ஈக்குவல் 5 நான் தாங்க ஃபஸ்ட்டு இன்னும் எப்பயுமே நான் தான் பண்ணுவேன் சும்மா போய் 6 6 போட்டு தாக்குதுங்க. எனக்கு இதை பார்க்க என்னடியும் உணவு அப்படியா இருந்த நீ இன்ஜெக்ஷன் போட பண்ணி ஞாபகம் தான் வருது. மூக்க பாரு. 7 விட மாட்டேங்க விட மாட்டேன். யாரு அண்ணா நீங்க கடை வாங்கிட்டாங்க என்கிட்ட 9 கடை வாங்கிட்டான் என்கிட்ட. நான் தான் ஸ்னீஸ் பண்ண வந்தேன் அப்படின்னு போகிறதுக்குள்ள முடிச்சிட்டா. 10 8லேருந்து 10 7லேருந்து 9 வந்துச்சு. நீ ஏமாத்துவேன் அங்கேயும் பார்த்துட்டு இருக்காங்க. பத்து போயிட்டியா? 10 11 10 நானு 11 நானு 13 நானு 14 15 13 நான் 15 13 நான் 15 நான் 10 ஏமாத்த யார் ஏமாத்துற? நான் 15 நான் எத்தனை சொன்னேன்? 14 14 நீ 8 8ன்ட்டுனா 6 ஏன் வரமாட்டேங்குது? பொடி பவர் இல்லையா? நான் உறிஞ்சா உனக்கு எப்படி வருது? இப்போ எத்தனை சொன்னேன்? 16 நீ சில மண் ஒட்டி வச்சு சொன்னேன். 16 நான் தான் லீடிங், நான் தான் ஜெயிப்பேன். சரி ஜெயிச்சு என்ன தர? நான் வின் பண்ணிட்டா என்ன தர? நான் என்ன சொன்னேன்? எத்தனை சொன்னேன்? 16 இப்பதான் 10 எத்தனை தெரியலையே. 8ன்னு நினைக்கிறேன். 10 இருக்கும். 8 வந்துட்டு சரி நான் 6 எக்ஸ்ட்ரா இருக்கேன். 16 பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன பவுடரில் யூஸ் பண்ணி போட்டு தள்ளிட்டு இருக்குதுங்களா? 16 போயிட்டாங்க. எனக்கு வந்துட்டே தான் இருக்கும். ஏய் 17 நான் 11 கண்ண தண்ணியில் நான் 11 வாய்ஸே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஓ சாமி, அன்னைக்கு அந்த அப்படி பெப்பரு எதுவுமே பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு பாரு நீலகிரி தேயிலை வாசனை தான் அந்த பவுட்ரு. யூகலிப்டஸ் எனக்கு தெரியாதுங்க. 18 இந்த ஒன்று தான். சரி பவுடர் வேணும் கொடுங்க. சரி நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். அதுக்கு பவுடர் வேணும்னா ஒரு கொஸ்டின். இப்போ எனக்கும் தான் வேணும். எனக்கு பவுடர் தான். கொஸ்டின் சொல்கிறேன். நீ லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் என்ன ட்ரெஸ் போட்டுருக்கேன்? நீ இல்லைனா நீயா ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு இருந்த. ஸ்கூல் ட்ரெஸ் ரைட்டா? ஒயிட் ட்ரெஸ் தானே. அந்த 8வது பள்ளியோட போடுவேன். ஸ்கூல் ட்ரெஸ்ஸா? ரைட். இந்த கொஞ்சம் சரியா போச்சா? என்ன இது ஆகுமா? என் மூக்குக்கு இருக்கு ஆகுமா? நீயே பாரு. கரெக்ட். நான் என்ன 18
ஏய் சரி சரி என்ன? क्वेश्चन கேளு. உங்களுக்கு ஒரு நேரம் எனக்கு ஒரு நேரம் தான். என்ன வெயிட் பண்ணுங்க, இப்பதான் ஸ்னீஸ் பண்ணீங்க. ஏங்க இரு, நான் இரு, ஃபர்ஸ்ட் சரி, இரு, இரு, ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். நான் தான் ஃபர்ஸ்ட் இப்போ என் கையில பொடி போட்டேன், மாத்திரேன். என் கையில பொடி போட்டேன், ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கணும்ல எனக்கு. இல்ல இப்போ நான் கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணிட்டேன். இல்ல क्वेश्चन சொல். கேளு. இல்ல நான் எடுத்துக்குவேன். இப்போ நான் சொல்றது கேளு ஒரு நிமிஷம். என்னன்ட்டு நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். பவுடர் கொடுத்தா அது ஒரு டைம் யூஸ் பண்ண விட்டுட்டு தான் அடுத்து நீங்க கேட்கணும். இப்போ எனக்கு தீந்துச்சுனா நீங்க சப்போர்ட் பண்ணலாம். பண்றேன், அதான் இப்போ நான் நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் தோத்ததாயிடுமா? அதுக்குள்ள எனக்கு ஏதாவது தெரியுமா என்ன? சரி நீங்க எனக்கு சரி இன்னும் சரி ரெண்டு எடுத்துக்கோ. சரி क्वेश्चन கேளு. கொஸ்டின் கேக்குமா? ஃபர்ஸ்ட் நான் உனக்கு வாங்கிட்டு வந்த gift என்ன? ஐயோ ஞான கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கேன். சாக்லேட் கவர் பத்திரமா வச்சுருக்கேன். 4 சைட் பென்னு, இங்க் பென். கரெக்டா? தப்பு. கரெக்டு. தப்பு. டெய்ரி மில்கா? 4 சைட் பென் தான், எனக்கு தெரியும். 4 சைட் பென் தான். ஃபர்ஸ்ட் சரி, அதான் கலர் என்ன? பிங்க். தப்பு. பிங்க் பிங்க் தப்பு, பிங்க். தப்பு, நான் இன்னும் தப்பு. அந்த பேனா வச்சு காமிக்கிட்டுமா? பிங்க். சரி எடுத்துக்கோ. ஆனா ஃபர்ஸ்ட் அதான் எனக்கு டவுட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் தான் சரி பிங்க். எடுத்துக்கோ. ரைட்டா? ரைட்டா? ஞாபகம் இல்ல, எடுத்துக்கோ. ஞாபகம் இல்லையா? இருக்கு இருக்கு. எனக்கு தான் 2 வந்தா நான் தான் வின்னு. என்ன வாங்கி தரேன்? இந்த ஸ்னீசிங் பவுடர் வாங்கி தரேன். என்ன? என்ன பண்ணலாம்? 500 rupees தரணும். என்ன பண்றாங்க உள்ளார? 500 rupees நான் வின் பண்ணிட்டேனா? நான் வரல, கேமுக்கே வரல, நீ ஆடிக்கோ. ஏ 500 rupees. எப்படி உனக்கு மட்டும் வேலை செய்யுது இந்த பவுடரு? ஏன் உனக்கு பண்ணலையா? வந்த உடனே இதை வந்து ட்ரை பண்ணியாச்சு ஒரு டைம். எனக்கு இன்னும் 2 வந்தா நான் தான் வின் பண்ணேன். சரி, கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமா? இப்பயா? முடிஞ்சு. முருகா. நான் பட்டம் போடு. 20 நாளா கம்ப்ளீட் பண்ணேன். நான் தான் வின் பண்ணேன். நான் சொன்னல நான் தான் வின் பண்ணேன். மூக்குலர்லாம் பவுடர் தான் வெளியே வருது. ஏன்னா அது டஸ்ட்டு மூக்கு வந்து அதை நான் தாங்க வின் பண்ணேன். சரி, என்ன பண்ணலாம்? 500 rupees எனக்கு குடு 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 குடு. கணக்கில் வச்சுக்கோ. கணக்கில் வச்சுக்கணும். நான் தான் கணக்கில் வச்சுக்கணும் கொடுத்ததை. குடு. சரி, இன்னொரு டைம் கேம் ஆடலாமா? என்ன புரோட்டா கணக்காக இருக்கு? ஆமாம், நீ தப்பு போட்ட. 2 பேருமே கவுண்டிங் கரெக்டாக வைக்கல, அதனால ஃபஸ்ட் வந்து ஆகும். எப்போ நான் தான் வின் பண்ணேன். எனக்கு ஸ்னீஸே வரலைங்க, நான் 12 தான் வந்துச்சு. இவ்வளோ தான் நிறையா. 21 21 நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு அவன் 500 ரூபாய் கொடுத்தான். 500 கொடுப்பேன். கொடுக்கணுங்க. கொடுத்துட்றேன். சரி, கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த பவுடர் ஸ்னீசிங் பவுடர் யூஸ் பண்ணி ஸ்னீஸ் பண்ணியாச்சு. இது இருக்கிறதே எனக்கு தெரியாது. இப்போ தான் நீங்கள் சொன்ன வாட்டி தான் இந்த மாதிரி நிறைய சேலஞ்ச் பார்த்த வாட்டி தான் இது இருக்கிறதே தெரியும். பவுடரே இருக்கிறது எனக்கு நிஜமாக தெரியாது. மெடிக்கலில் போய் கேட்டால் உங்களுக்கு நீ தான் சரியாகிறதுக்கு வேணா தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் நாட்டு மருந்து ஒரு கடையில் ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ஆயுர்வேதிக் ஷாப்பில் கிடைக்கும் அப்படின்ட்டு. நீ கிடைக்கலன்ட்டு நான் போய் மூக்கு பொடி தான் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, அதை வச்சு ஸ்னீஸ் பண்ணலாம் பார்த்தா அது வேணான்ட்டு மேடம் அது சொல்லிட்டு. அது என்ன அது அது அடிக்ட் மாதிரி ஆகிட்டு. அது ஒரு டைம் யூஸ் பண்ணா தெரியல எனக்கு, நான் இது அது அடிக்ட் தான். அடிக்ட் ஆனவங்க தான் யூஸ். அப்புறம் சரி போய் கேட்டு பார்க்கலான்னு கேட்டேன், கிடச்சி வாங்கிட்டு வந்து இன்றைக்கி நாங்கள் ஸ்னீஸ் பண்ணிட்டோம். வீடியோ பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆமாங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். பாய்.